மம்மி கலாட்டா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எங்களோட ஃப்ரிட்ஜ் டூர். நான் ஃபாலோ பண்ற டிப்ஸ் அண்ட் ஆர்கனைசேஷன் ஐடியாஸும் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். வாங்க போலாம். எங்களுடையது எல்ஜி கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ். கன்வெர்ட்டபிள்னா நம்மளோட ஃப்ரீசரை கூட ஃப்ரிட்ஜா நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளோட ஃப்ரீசரை பார்க்கலாம் வாங்க. நான் ஃப்ரீசர்ல பனீர், தென் பட்டர், சீஸ் கியூப்ஸ், சாண்ட்விச் எல்லாம் பண்றதுக்கு. இது உங்களுக்கு தெரியும், ஐஸ் கியூப்ஸ். தென் நிறைய சாக்லேட்ஸ் இருக்கும், பசங்க சாப்பிடுவாங்க. தென் நாங்கள் எல்லாருமே க்ரீன் டீ யூஸ் பண்ணுவோம். ஸோ க்ரீன் டீ. அப்புறம் டிப் நம்பர் 1, நான் தேங்காவை எப்போவுமே இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சிடுவேன். அப்போ தான் இது கெட்டு போகாமல், ஃப்ரீசரில் வைக்கணும் முக்கியமாக. அப்போ தான் இது கெட்டு போகாமல் நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரீசர். நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜுக்கு போயிடலாம். இப்போது நான் ஃப்ரிட்ஜில் சைடில் என்னென்னலாம் வைக்கிறேன்றது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஜூஸ். இது கொரியனில் இருக்கிற சுக்கி சாஸ். என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் பேங்காக் போயிருந்தார். அவர் தான் இது எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப டேஸ்டாகவும் இருந்தது. தென் சாக்கோ பவுடர், தட் மீன்ஸ் கொக்கோ பவுடர். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப முடி கொட்டி போயிருந்தாலும் தின் ஹேர் இருக்கிறவங்க இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹேர் க்ரோத் நல்லா வரும். தென் சீட்ஸ், பம்கின் சீட்ஸ். அப்புறம் எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, டொமேட்டோ கெச்சப், போன்விட்டா. தென் சீஸ் ட்ரெஸ்ஸிங், தட் ஸ்ப்ரெட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது. தென் பீஸா சாஸ். இது நன்னாரி சர்பத். சம்மர் சீசனுக்கு நம்ம லெமன் ஜூஸில் போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. தென் எல்லாருக்கும் பிடிச்ச மயோனேஸ். இது வெஜ் மயோனேஸ், அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். தென் சோயா சாஸ், சில்லி சாஸ், சில்லி வினிகர், ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. தென் பிரிங்கிள்ஸ் பொட்டேட்டோ சிப்ஸ். அப்புறம் நிறைய சியா சீட்ஸ், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாட்டர்மெலான் சீட்ஸ். தென் இது பம்கின் சீட்ஸ், கேஷ்யூஸ், பிளாக் ரைசின்ஸ். இது எல்லா நட்ஸ் அண்ட் சீட்ஸ் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப நல்லது நம்ம ஹெல்த்துக்கு. தென் ஜாமு. இது ஒரு மின்ட் மயோனேஸ் அண்ட் ட்ரை ஈஸ்ட் அண்ட் சைனா கிராஸ். மேலே இருக்கிறது எல்லாமே நம்மளோட எசன்ஸ் ஃபார் ஸ்ட்ராபெரி, ரோஸ் மில்க், வெண்ணிலா அந்த எசன்ஸு. டிப் நம்பர் 2, எப்போவுமே ஒரு ஹாஃப் லெமனை நம்ம ஃப்ரிட்ஜில் இப்படி கட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு எந்த ஸ்மெல்லும் வராது ஃப்ரிட்ஜில். ஏன்னா வெஜ் வைக்கிறோம், நான்வெஜ் வைக்கிறோம், நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் எல்லாமே பூவெல்லாம் வைக்கிறோம், அது ஒரு ஸ்மெல் வரும். அதுக்கு நம்ம ஹாஃப் லெமன் கட் பண்ணி எப்போவுமே சைடில் வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு எந்த ஸ்மெல் வராமல் ஃப்ரிட்ஜ் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட் இது வெஜிடபிள் பேஸ்கெட். இதில் எல்லா வெஜிடபிள்ஸும் நாங்கள் வைக்கிறோம். ரைட், நான் எல்லாமே ஜிப்லாக் கவர்ஸில் தான் வச்சுருக்கேன். டொமேட்டோஸ், காலிஃப்ளவர், கேபேஜ், குக்கும்பர், க்ரீன் பீஸ். தென் ஃப்ரூட்ஸ். ஃப்ரூட்ஸில் ஆப்பிள். இப்போ ஊட்டி ஆப்பிள் சீசன். ஸோ ஊட்டி ஆப்பிள் வாங்கியிருக்கேன். சாத்துக்குடி, மாதுளம், ட்ரை கிரேப்ஸ், அப்புறம் பாதாம். இதில் நான் ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இது கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவர் வெளியிலலாம் வச்சோம்னா பூச்சியெல்லாம் பிடிச்சிடும், அதனால கார்ன்ஃப்ளவர். தென் பாதி யூஸ் பண்ணிவிட்டு
மீதி பேக்கெட்டில் இருக்கிற எல்லா திங்ஸும் லைக் வந்து சேமியா, அப்புறம் வந்து இந்த உடைச்சிக்கலை அதெல்லாம் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். எப்போ தேவையோ அப்போ எடுத்து திருப்பி ரீஃபில் பண்ணிப்பேன். தென் அதுக்கு மேலே வந்து மட்டன் மசாலா. இது நான் வீட்டிலேயே அரைச்சி யூஸ் பண்ணுற மட்டன் மசாலா. வேர்க்கடலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எங்கள் விவசாய நிலத்தில் நாங்கள் பயிரிட்டு நாங்கள் எடுத்த வந்து வேர்க்கடலை. இது வந்து நாங்கள் வந்து 1 இயருக்கு கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்து வச்சுப்போம். எப்போ தேவையோ அப்போ யூஸ் பண்ணுவோம். தென் லெமன். டிப் நம்பர் 3. லெமனை வந்து நம்ம அப்படியே வைக்கிறத விட இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணி இதில் வச்சோன்னா நம்ம ஒரு 2 to 3 வீக்ஸ் நம்ம நல்லாவே யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லோரும் லெமன், ஈவன் கேரட்ஸை கூட இதே மாதிரி நம்ம பண்ணலாம். இதை ரெண்டுமே வந்து இந்த மாதிரி வாட்டரில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணுற முடியும். அதுக்கப்புறம் வந்து ப்ரௌன் சுகர், அப்புறம் மாவு. எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான் இட்லி மாவு. எல்லாமே வந்து நாங்கள் இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். நெக்ஸ்ட்டு வந்து டேட்ஸ் வந்து எங்கள் வீட்டில் எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கோம். பின்னாடி வந்து ஓட்ஸ் சாப்பிட்றவங்க ஓட்ஸ் சாப்பிட்லாம். தென் இங்கே இருக்கிறது எல்லாம் வந்து வெஜிடபிள்ஸு. ஓகே. டிப் நம்பர் 4. இது வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர். இதில் வந்து நம்ம டிஷ்யூ பேப்பர்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி வச்சோன்னா அந்த ஈரம் எல்லாம் அதில் படாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஸோ என்கிட்ட இப்போ டிஷ்யூ இல்லை, அதனால் நான் வைக்கல. ஆனால் எல்லோரும் யூஸ் பண்ணும்போது டிஷ்யூஸ் வச்சு வைங்க. மீதி எல்லாமே வந்து வெஜிடபிள்ஸ். அண்ட் லாஸ்ட் வந்து பசங்களுக்காக சாக்கோஸ், அப்புறம் பால். தேவையான அளவு பால் யூஸ் பண்ணிப்போம். தென் அப்படியே வச்சிடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்பப்போ கிரைண்ட் பண்ண முடியாத காரணத்தால் நான் முன்னாடியே கிரைண்ட் பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிறோம். தென் பிஸ்கெட்ஸ். அவ்வளோதாங்க எங்களோட ஃப்ரிட்ஜ் டூர். லாஸ்ட் ஃபைனல் 5th டிப் என்னென்னா, எப்பப்போலாம் நம்ம வந்து ஒன்ஸ் கன்சியூம் பண்ணிடுறோமோ அப்பப்போலாம் வந்து அந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி ரீயூஸ் பண்ணுங்கள். அடிக்கடிக்கு நம்ம க்ளீன் பண்ணால் தான் ஃப்ரிட்ஜு எந்த ஸ்மெல் இல்லாமல் நீட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க என்னோட ஃப்ரிட்ஜ் டூர் முடிந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை.